இயற்கை எனும் மண்ணும் இங்கு இனிய வண்ணம் குடைத்தெடுத்து முயற்சி என்னும் தூரிகையால் முயன்றிங்கு வரைந்து வைக்க அயற்சின்றி ஏதுமில்லை அனுபவம் மிக்க யாருமில்லை பயிற்சியின்றி கற்ற ஞானி பாரிலே இயற்கைதானே விடிய விடிய அருவி கொட்டும் விழிந்த பொழுதில் குருவி கத்தும் படிதோறும் பாம்பு சுற்றும் பாதங்கள் பட்டால் குத்தும் அடிநூறு அளந்த பாட்டை அருணகிரி பாடி வைக்க முடிகங்கை கொண்ட ஈசன் முழுவதுமே அவனின் ஆட்சி கரும்பாறை முகட்டில் மெல்ல கவின்மேகம் உரசும் காட்சி திருப்புகழில் 100 வாட்டு தீர்த்தமலை புகழை பாடும் ஒருமுறை வந்தால் போதும் 7 பிறப்பும் கடந்து போகும் கருத்தினிய செய்திகள் யாவும் காண்பதற்கு வருவீர் என்றே பாம்பை போல வளைந்து செல்லும் மலைப்பாதை சிவனை சொல்லும் கூம்பு போல கோபுரங்கள் கோவிலிலே அறிவை ஊட்டும் வீம்பு கொண்டு வந்தால் இங்கே வெள்ளையர்கள் என்று தூங்கி சோம்பல் முறித்து போக சுயமறைந்து போனார் இங்கே உயிரினங்கள் ஒன்றிணைந்து உறவாடும் இந்த மண்ணில் பயிரினங்கள் செழிப்பையெல்லாம் பசுமையாய் காட்டும் நின்று உயிர்களுக்கு உணவை ஊட்டும் மனுவிற்குள் அணுவை காட்டும் உயிருக்குள் உள்ளிருக்கும் சிவன் வாழும் தீர்த்தமலையே பசும்புள்ளில் மண்டியிட்டு படுத்தசை அசை போடும் காலை வீசுகின்ற காற்றினுள்ளே விழித்திருந்து உயிரை காக்கும் பசுந்தளிரில் பூத்திருக்கும் பாதையெல்லாம் பூக்கள் வாசம் பசுவையா பேரை சொன்னால் பாறையெல்லாம் எதிரொலிக்கும் கருத்த ஒரு வாளை போல பாம்புகளே ஊர்ந்து செல்லும் பெருத்த ஒரு முள்ளம் பன்றி பாதைகளை வழிமறிக்கும் கருத்த பெரும் கடம்பை கூட்டம் கால்களாலே கல்லடிக்கும் பொருத்தமில்லா சத்தம் இங்கு புதர்களிலே எழுந்து போகும் வண்ணமிகு மயிர்கள் யாவும் வான்மேகம் கண்டு கண்டு வண்ணத்தொகை விரித்து காட்டி வடிவலையில் பரதம் ஆடும் வண்ணங்கள் 7 என்று உண்மையில் விளக்கம் சொல்லும் எண்ணங்கள் வடித்து வைக்க ஏடெல்லாம் கவிதை பேசும் சின்ன குருவி கூட்டம் சீராக சத்தமிட்டு தின்பதற்கு சோளக்காட்டில் தேடி தேடி இறை பொறுக்கும் கள்ளமில்லா பிள்ளை போல கிள்ளைகள் கொஞ்சி பேசும் உள்ளமதை கொள்ளை கொள்ளும் ஓமைகளே காட்சியாகும் குளிமுயல்கள் துள்ளி ஓடி குழிக்குள்ளே பதுங்கி பார்க்கும் வெளியெல்லாம் சிவப்பை காட்டி விண்மீன்களாய் ஒளியும் வீசும் வழியேதுமில்லா வண்ணம் பயணிப்போர் பாதை செல்வர் வழிதோறும் கொள்ளை இன்பம் வேடிக்கை காணலாமே கள்ளிமர புதர்கள் மீது கவி பேசும் புறாக்கள் ஜோடி அள்ளி அள்ளி தானியத்தை அலகுகளால் ஊட்டும் மேலும் பள்ளி செல்லும் பிள்ளையாக பறவைகள் ஒளி எழுப்பும் கள்ளிமர பூவினுள்ளே கரிக்காத தேனும் உண்டே வானை முட்டு மூங்கில் குத்து உயர்ந்திருக்கும் விண்ணை தொட்டு வானிலுள்ள மேகம் கண்டு வரவு பார்த்து கைகுலுக்கும் தேலிசை இசைப்பதற்கு வண்டு வந்து துளையிட்டு ஓடும் மேனி தொற்ற காற்றினாலே மெல்லிசையை குளர்கள் ஊதும் குரங்கினங்கள் கிளைகள் தாவும் கிளைகள் தோறும் உச்சி போகும் குரங்கினங்கள் மா பறிக்கும் கடித்து கடித்து தூக்கி வீசும் வரமென்று கிடைத்தார் போல வனமெங்கும் துள்ளி குதித்து துள்ளி துள்ளி மரக்கிளை பிடித்து கொள்ளும் மனிதர்களின் மனசை போல கருஞானை கூட்டம் ஒன்று காட்டுக்கு நுழைந்தார் போன்று எருமைகள் வழிமறிக்கும் எவர் கண்ணில் படாமல் ஓடும் எருமை இந்த காட்டில் வாழும் கருத்த வண்ணம் உருகொண்டு போகும் எருமை ஒன்று பெயரும் உண்டு அடர்ந்திருக்கும் மலையில் உண்டு பாறை மீது மரங்கள் மீதும் பறப்பதுமாய் உயரை தாவும் சூறைகாற்றின் விசையாய் வேகம் சுற்றி சுற்றி கிளைகள் மாறும் மாயமாக தோன்றி மின்னல் மறைவது போல் அங்கும் இங்கும் காரிருள் வண்ணம் போல கருங்குரங்கு குதிக்கும் சத்தம் கூறியதோர் பார்வை கொண்ட உருமுகின்ற புலியும் இல்லை காரிருளை ஒதுக்கி நிற்கும் காட்டு யானையும் இல்லை வாரி வழங்கும் மேகமில்லை வழியிடறி வழிவரித்து பேரிடர் செய்யும் இந்த பெருங்கருவி வாழுதிங்கே வழியெல்லாம் வண்ணப்பச்சை வருடமெல்லாம் வசந்த போர்வை விழியெல்லாம் ஈர்க்கும் இன்பம் விரித்தனல் இயற்கை எண்ணெய் பொலிவுரை நிகழ்த்துகின்ற புத்துணர்ச்சி களங்கள் உண்டு எலியெல்லாம் கொஞ்சி பொங்கும் ஐந்தனைகள் வாழும் காட்சி காட்டுக்குள் நுழையும் போது கமகமக்கும் பூக்கள் வாசம்
பாட்டுக்குள் வைத்த பாட பாவலர்கள் பலரும் வந்தார். கூட்டுக்குள் பறவை சத்தம் குதூகலமாய் ஒழித்து காட்டும். நாட்டுக்குள் இல்லா இன்பம் நாள்தோறும் கொடுக்கும் காடு. மலைமுகடு வானை முட்ட மேகமது முகம் துடைக்கும். கலைவடிவ பாறை மின்ன கருத்தினிய தூணாய் தோன்றும். விலையில்லா சிற்பம் கல்லில் வளமான கதைகள் கூறும். நிலையில்லா மனிதருக்கு நிலைத்திருந்து காலம் காட்டும். யார் கரங்களுக்கும் பட்டதில்லை, எவரிடத்தும் அழுக்கும் இல்லை. பேர் வைத்த தெரியவில்லை, புவியில் எங்கு கண்டதில்லை. ஐந்தருவி தொடர்ந்து கொட்டும் அற்புதங்கள் நிகழ்ந்த வண்ணம் இத்தரையில் புனிதத்தன்மை தீர்த்தமிழை அருவியில் உண்டு. ஊருக்குள் 27 உருவான கிணறும் உண்டு. பேருக்கு குளங்கள் என்பார், பெரும்பகுதி தூர்ந்திருக்கும். ஜாதிக்கு ஒரு பெயரை சொல்லி சரித்திரத்தை தவறாய் சொல்வர். ஆளுக்கு ஒரு நீதி கூறி அக்குளத்தை தனது என்பர். மதிர்ச்சுவர் சுற்றி கொண்டு 3ஐயும் கடந்து விட்டால் எதிர்ப்பக்கம் கோயில் வாசல், எழுந்து நிற்கும் சிவகோபுரங்கள். சதுர்வேதம் கற்றுணர்ந்த சிவாச்சாரியார்கள் உள்ளே சதுர்வேதம் முழங்கும் பூசை. சிவபெருமான் எழுந்தருள்வார். சிவபெருமான் அவதரித்து ஜெகம் காக்க வந்தபோது எவரிடத்தும் அஞ்சா வாழ்வை அவனுக்கு தந்தான் என்று இவனிடத்து வந்துவிட்டால் உலகமெல்லாம் நலம் குறிக்கும். எவனிடத்து அச்சம் வேண்டாம், எல்லளவும் ஆசை வேண்டாம். உயரமான பாறை ஒன்றில் வலிந்து வந்து தேங்கி நிற்க உயரத்தில் சின்ன ஏரி, வருடமெல்லாம் வற்றா தண்ணீர், உயரமெல்லாம் போக்குகின்ற திசையெல்லாம் தென்றல் காற்று. அயர்ந்து தூங்கினாலே அமைதியில் சொர்க்கம் கூடும். அல்லிசுனை என்று அழைப்பர். அழகான அல்லி மொட்டு மெல்ல மெல்ல இதழ் அவிழ்க்கும். மேடியெல்லாம் சிவந்த வண்ணம், சொல்ல சொல்ல அழகைக்கான சிவக்கென்ற நாண கண்ணம். அள்ளி அள்ளி வார்த்தைகளால் அத்தனையும் சுனையில் தேரும். சிற்றோடை பழவும் தேரும். சிலு என நீரும் ஓடும். வற்றாத வளமை காண வசிட்டாறு, வாணியாறு, வரட்டாறு, பொய்கையாறு விதி என மயங்கி இங்கே கற்றாலை மூடியுள்ள கல்லாரும் கூடலாகும். சுரபுன்னை பூதிர்க்க சுகமான தென்றல் வீசும். வரப்பெல்லாம் தென்னை காய்க்கும். வரட்டாற்றில் தென்னை சேர வளமான பயிர் செழிக்கும். கடலூரில் கடல்களுக்கும் கரம் நீட்டி உயிர்கள் காக்கும் கரை பெறலும் தென்னை ஆறு. அணை நிரம்பி மணல் குடித்து ஆறெல்லாம் நீர் பெருக்கி வினையாற்றும் செயலிலே நீரோ ஊர்ந்திங்கே மெல்ல மெல்ல துணையாற்றில் இணைத்துக் கொண்டு தென்பெண்ணை ஆற்றில் கூடும். இணையற்ற சாத்தனூரில் அணை நிரம்பி உளமகிழும். சிவனாலும் மலையை தொட்டு சீர்வாதம் வணங்கிவிட்டு சிவனாசி பெற்றுக்கொண்டு செந்தவர் நிலஞ்சொலிக்க இம்மண்ணை சுற்றி சுற்றி இயற்கையா தண்ணீரோடும். எவ்வளவு பாடினாலும் இலக்கியத்தில் சுவையே கூடும். கண்மூடி வடுத்த போதும் கனவெல்லாம் இயற்கை காட்சி. மண்மீது மனித எண்ணம் மலர்ச்சியால் மாறும் காட்சி. விண்மீது வெள்ளி ஓடை வளஞ்சுற்று அழகு கோலம். கண்பறிக்கும் வானவில்லும் கவியான 7 வண்ணம். இளநெஞ்சின் ஆழமாக இயற்கை கவிதை விழுந்ததாலே இளவயதில் ஞாபகங்கள் உயிர் வாழ வைக்குதிங்கே. உளமாற சொல்வதென்றால் இறைதந்த கொடைகளாகும். பலமான நிலவிற்குள்ளும் வடிவாகி கவிதை சொல்லும். ஊருக்கு அருகே சின்ன ஏரிகளின் தண்ணீர் தேக்கம். யாருக்கும் பயன் கொடுக்கும். பயிர் செழிக்க நீர் கொடுக்கும். ஏர் ஊட்டி உழுவதற்கும் உழுத வயல் பசுமையாக சீர்படுத்தி வாய்க்கால் ஓடும். சிக்கனத்தால் வாழ்வும் வாழும். இக்கால ஆனால் என்ன எண்ணங்கள் மாறாதிங்கே. முக்காலம் போற்றுகின்ற முடியாத இயற்கை வண்ணம். ஒப்பில்லா அழகிற்குள்ளே என்னுயிரும் வாழும் நன்றே. தொப்புள் கொடி உறவு எல்லாம் தொடர்கின்ற கவிதைதானே.